very much. Good evening to one and all. So having traveled so far in the journey of constitutional law, now we are just reaching the very close end of the curtains to be drawn closer. With the major part of the Constitution of India touching upon the procedure for amendment of the Indian Constitution, and also the several constitutional amendments that is so have been made till date to the Constitution of India, starting from 1951, the first amendment which took place in the year 1951 onwards, since then until the recent amendment, the latest one we will be discussing. So before going into discussion of the various amendments that have been taken place, it is incumbent on my part to first take you through the procedure as contemplated in the Constitution of India, which gives the power of the Parliament to amend the Constitution. So we all know Constitution has been written by a drafting committee, Constituent Assembly was there, and all those things are there. These are all the pre-constitutional scenario. After at once the Constitution was put into place in 1950, 26th of January, now thereafter the general elections took place in 1952 or more closer, with the formation of the parliamentary structure of the government. Look, there is something we have to understand here. Now, do the Constitution of India in itself has the power to amend the Constitution? அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான ப்ரொவிஷன்ஸ் கான்ஸ்டிடியூஷன்லயே இருக்கா? ரைட். இஃப் சோ, நவ வாட் இஸ் தி பவர் ஆஃப் தி பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா டு அமெண்ட் தி கான்ஸ்டிடியூஷன், அண்ட் வாட் இஸ் தி ப்ரொசீஜர் தேர் ஆஃப் வாட் எவர் இஸ் கேரண்டீட் ஆர் கான்டெம்ப்ளேட்டட் இன் தி கான்ஸ்டிடியூஷன். தேர் இஸ் நோ அதர் ப்ரொவிஷன், தேர் இஸ் ஒன் எக்ஸ்பிளிசிட் ப்ரொவிஷன் விச் ஹேஸ் டு ரெட் இன் கன்ஜங்ஷன் இன் எக்ஸ்டென்சோ வித் ஒன் மோர் ஆர்டிக்கல் அண்டர் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். So the major provision for amendment is found under Article 368 of the Constitution. So this is how the Constitution has got the procedure for amendment of the Constitution. This itself is being given to the Constitution particularly by way of an amendment. So 1971 la dhaan ipdi or provision e vekkranga. So Parliament has got the power by way of this 368 by the procedure whatever has been followed. Was a major change had happened in 1971, the landmark cases which I will be dealing with that later. Now what is that procedure which is provided under Constitution of India for amending the Constitution, or the power of making amendment to the Constitution which is vested with the Parliament? Now 368 simpliciter, it talks about one particular aspect covering the procedure for amendment, saying that it can amend or add or repeal or vary any particular provision in the Constitution. Idhu dhaan 368 1 la paatha use panirka words. The words so very finely used in Article 368 which say the power to amend by way of, what is the way or method for amendment? It says by way of a repeat, variation or a repeal, or any particular provision may be added, addition, variation and repeal. Right. So you can add a new provision, you can amend the existing provision by way of variation, or you can totally repeal. Right, the repealing power is also being guaranteed under Article 368. So this is the power or procedure in so far the amending or amendment of the Constitution as we would discuss today under 368. Now what is the procedure for amendment? Once again, Article 368 Clause 2, it talks about the procedure for amendment. It says whenever a procedure for amendment is to be carried out, particular reference to Constitution of India, it may be initiated by way of a bill that has to be passed. Like, you know, every bill will lead to passing of an amendment. That bill will be in turn, or rather referred to as an act after passing. Satta Thirutha Masoda, then apparna sattama aagum. சட்ட திருத்த மசோதாவா வச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் பார்லிமெண்டரி டிஸ்கஷன் டிபேட்ஸ் முடிஞ்சு பிரசிடென்ஷியல் அசென்ட் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இட் வில் டேக் தி ஷேப் ஆஃப் அன் ஆக்ட். சோ தி சேம் வே
any amendment to the constitution may be initiated by introduction of a bill, namely the constitution amendment bill, for the purpose of passing in either house of the parliament. This is the word so particularly used under 368(2). Right. So now either house, edhila venala, either Lok Sabha or Rajya Sabha, Rajya Sabha appuram Lok Sabha, vice versa. After that is so been introduced in the bill, after due deliberations, now when the bill is passed in the floor of each house of the parliament, right, with the particular procedure, right, that procedure we are now discussing, with a majority of the total membership of the house, not less than 2/3 majority. எவ்வளவு பேர் அந்தன்னைக்கு அந்த பில் டிஸ்கஸ் பண்ற இருந்தாங்களோ பாஸ் பண்ற அதுல 2/3 மெம்பர், நாட் தி ஓவரால் ஸ்ட்ரென்த்ல 2/3 கிடையாது. So first is by way of 2/3 majorities of the house members presented and also voting on the bill. அந்த சட்ட திருத்த மசோதாவில் பங்கெடுத்து அந்த வாக்கெடுப்புலையும் கலந்துக்கிறாங்க. இது ஒரு ஆஸ்பெக்ட். So after it is been passed, the bill is said to have been passed. Once the bill is passed in both the houses by way of 2/3 majority, Lok Sabhalayum pass aayiruchu, Rajya Sabha illa Rajya Sabhala mudichu Lok Sabha, thereafter it is been sent upon to the President of India for taking his assent to the bill. Oppudal janadhipathiyinude oppudalukkaga anuppom. In terms of amendment, whatever amendment you carried out, in that terms President will be approving or giving his presidential assent, janadhipathiyinude oppudal. This is one particular feature or the procedure for amendment of the bill. Seri, idu oru procedure nu solidrom. Number 2, not only with that, right, if any particular change have to be made in any reference to any of the provisions contained under article 54 alladhu 55 73 162 or 241 or in any chapter number 4 of part 5 or chapter number 5 of part 6, idellam bad text vechi refer pannite vaanga appadiye illa chapter number 1 of part 11 idu onnu illana, if you are making any amendment on any of the list contained in 7th schedule, erkane 7th schedule paatham, or you are making any amendment particularly to the representation of the state in the parliament, மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை மக்களவையில வைக்கிறது, ரைட், ஆர் எனி ப்ரொவிஷன்ஸ் ஃபார் ஜெனரல் அமெண்ட்மெண்ட் கண்டெயின் அண்டர் 368, இதுக்கு ரெண்டு ஹவுஸ்ல வச்சு மட்டும் பாஸ் பண்ணனா பத்தாது. இன் அடிஷன் டு இட், தி அமெண்ட்மெண்ட் ஷால் ஆல்சோ ரெக்வயர் டு பி ராட்டிஃபைட் இன் தி ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர். நம்பர் 2, ஃபர்ஸ்ட் சிம்பிள் மெஜாரிட்டி, அதுதான் 2/3 மெஜாரிட்டின்னு சொல்லிடுறோம் ஃபர்ஸ்ட் மெத்தட். Now, second, simple majority கூடவே plus amendment to be carried out by simple majority and also required to be ratified by the less than one half of the states or half of the states. இந்தியாவில் எவ்வளோ ஸ்டேட் இருக்கோ அவ்வளோ ஸ்டேட்ஸில் அதில் பாதி அளவு உள்ள ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வரைக்கும் இந்த பில்லுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கணும். 2/3 மெஜாரிட்டி பார்லிமெண்ட்லேயும் வாங்கியிருக்கணும். After 2/3 majority plus half of the states must have consented, give approval for the bill to be passed in the parliament. இது அப்ப என்னது, amendment by simple majority. Amendment by simple majorityங்கிறது 2/3 of the majority. Number 2, amendment by simple majority plus ratified by the half of the states concerned. Right. இது ஒண்ணு. அதுக்கப்புறம் there are certain other amendment, we call it as amendment by special majority. Now what we will discuss all those things, amendment by special majority. Now coming to the amendment procedure, now first I was talking about the three categories of the procedure, right? The first one is called as amendment by simple majority. You can just take note of that. Now amendment by simple majority appadina, any ordinary law which can be passed in the parliament can be by way of a simple majority. இது எதுக்கெல்லாம், எதையெல்லாம் அமெண்ட் பண்றதுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல சிம்பிள் மெஜாரிட்டி ஃபாலோ பண்ணா போதும். யூ ஆர் அமெண்டிங் ஆர்டிகல் 4 ஆர் ஆர்டிகல் 169 ஆர் 239 கேபிட்டல் ஏ
or any other particular provisions under 5th schedule or 6th schedule respectively, right? So these are all being affected by a simple majority. So parliament liye vechu parliament irukkudiya not less than 2/3 majority kudutha podum, that is simple majority. You need not send it to the states concerned in the provisions varaikku, right? You can have bare text in the hand. You can refer to the articles I have mentioned, 4, 169, 239 capital A, adellam seri. Idu oru type of amendment, simple majority. Number 2 is that called as a special majority. Idu enna special, yen special bro? The special majority to be effected as procedure laid down under article 368 clause 2, what we have discussed just now before to simple majority. Now, other than those provisions, what are all we discussed with reference to the above articles, rest of the articles have to be amended in the constitution by invoking the rule of special majority, right? The special majority must be followed. Appo special majority appadina majority of the members must be not less than 2/3 present and voting. Idu dhaan vandu special majority. அந்த அன்னைக்கு இந்த பில் பாஸ் பண்ற அன்னைக்கு எவ்வளவு பேர் இருந்தாங்களோ அதுல ஓட் பண்ணணும் வந்து எவ்வளவு இருக்கணும், 2/3 பீப்புள் இருக்கணும், 2/3 மெஜாரிட்டி இருக்கும், ரைட்? திஸ் இஸ் ஸ்பெஷல் மெஜாரிட்டி. நவ் தி லாஸ்ட் கேட்டகரி இஸ் கால்ட் அஸ் ஸ்பெஷல் மெஜாரிட்டி அண்ட் ஆல்சோ ரேட்டிஃபைடு பை ஹாஃப் ஆஃப் தி ஸ்டேட் கன்சர்ன் ஆர் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்ஸ் கன்சர்ன். பார்லிமெண்ட்லயே 2/3 மெம்பர்ஸை வச்சு பாஸ் பண்ணியிருந்துக்கணும் அந்த பில்ல. அதுக்கப்புறம் பாஸ் பண்ணிட்டு பார்லிமெண்ட் யாருக்கு அனுப்பணும், இட் ஹஸ் டு பி சென்ட் டு தி ஸ்டேட்ஸ், ஆல் தி ஸ்டேட்ஸ் ஃபார் கெட்டிங் இட்ஸ் ராட்டிஃபிகேஷன். வைல் ராட்டிஃபையிங் இட் தி ஸ்டேட்ஸ், ஆல்மோஸ்ட் எவ்வளவு ஸ்டேட்ஸ் இருக்கோ இந்தியாவில் அதுல பாதி, ஹாஃப் ஆஃப் தி ஸ்டேட்ஸ் மஸ்ட் ஷுட் அக்செப்ட் தி அமெண்ட்மெண்ட். அதுதான் அமெண்ட்மெண்ட் பை ஸ்பெஷல் மெஜாரிட்டி, அண்ட் ஆல்சோ இட் மஸ்ட் பி ராட்டிஃபைடு பை half of the states concerned. இது தான் 3 types of amendment. இதுல ஸ்டேட்டுக்கு அனுப்பிச்சு அமெண்ட்மெண்ட் பண்ணி ராட்டிஃபை பண்ணக்கூடிய ஆர்டிகல்ஸ் ப்ரொவிஷன்ஸ் என்ன அப்படின்னா, என்ன மேட்டர் சப்ஜெக்ட் மேட்டர்னா, எனி எலெக்ஷன் ஆர் எனி மேனர் ஆஃப் எலெக்ஷன் டு பி கண்டக்டட் ஃபார் தி பிரசிடென்ட் ஆஃபீஸ். அப்போ எலெக்ஷன் ஆஃப் தி பிரசிடென்ட் பொறுத்த வரைக்கும் ஏதாவது அமெண்ட்மெண்ட் பண்ணணும் ரூல்ஸ்ல அப்படின்னா, இட் மஸ்ட் பி ராட்டிஃபைடு பை ஹாஃப் ஆஃப் தி state legislative assembly's concern. Number 2, if you want to amend any executive power of the union, article 52 la irundhu paathom, right? Union government's executive power, more particularly up to article 72 73 varaikum paathom, 74 varaikum. So in these provisions have to be amended, then it has to be by way of special majority. And it must also be additionally resolved, and it has been ratified by half of the states concerned. Not only the parliament is having the say, rather the states are also having the power to ratify it or approve it. Idu one. Adhe madri any extent of the state power of the legislature or the executive power of the state government, namely the governor's power, which we have discussed lengthily. So state government oda executive power vachi edavadhu provisions amend pannanumna, it must be by way of a special majority and also ratified by half of the states. Over and above, there are about some 9 items. I'm just explaining you one by one. The next provision dealing with the rules for governing the Supreme Court is concerned. Adhukku parliament is also empowered, as well it must be by the half of the states concerned. Idhudhaan. அப்புறம் எனி ஆஃப் தி ஹை கோர்ட்ஸ் இன் தி ஸ்டேட் ரிகார்டிங் எனி ப்ரொவிஷன் ரிகார்டிங் அமெண்ட்மெண்ட் ஃபார் தி ஃபங்க்ஷனிங் ஆஃப் தி ஹை கோர்ட்ஸ் இன் தி ஸ்டேட், இட் மஸ்ட் பி பை வே ஆஃப் ஸ்பெஷல் மெஜாரிட்டி அண்ட் ஆஸ் வெல் இட் இஸ் டு பி ராட்டிஃபைட் பை தி ஸ்டேட்ஸ் ஹை கோர்ட் ஃபார் தி யூனியன் டெரிட்டரிஸ் ஆஸ் வெல் ஆஸ். நெக்ஸ்ட் 7th ஷெட்யூல் டச் பண்ற ப்ரொவிஷன் இங்க டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் பவர் பிட்வீன் யூனியன் அண்ட் ஸ்டேட்ஸ், வி ஹவ் எலாபரேட்லி ஆம்பிள்லி டிஸ்கஸ்ட் 7th ஷெட்யூல்ல, ரைட்? டிஸ்ட்ரிபியூட்டிங் தி லெஜிஸ்லேட்டிவ் பவர், சென்டர் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் பவரை வச்சு ஏதாவது ஆர்டிகல் 245, 246, அது வாட் எவர் வி டிஸ்கஸ்ட் ஏர்லியர், அந்த ஆர்டிகல்ஸ்ல ஏதாவது அமெண்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா
then it has to be amended by special majority. Over and above, it has to be ratified by the states concerned. Right. Next, if a matter represents or pertaining to the state's representative capacity in the parliament, அப்போ என்ன மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறித்து பாராளுமன்றத்தில் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் எவ்வளவு இருக்கணும், ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் பேஸ்ட் ஆன் பாப்புலேஷன் தி நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஆஃப் தி எம்பிஸ் ஆர் டிசைடட் ஃபார் லோக்சபா, யூனோ ஈவன் ஃபார் ப்ரொபோர்ஷனல் ரெப்ரஸன்டேஷன் ஃபார் ராஜ்யசபா. இப்போ பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தா பார்லிமெண்டரி கான்ஸ்டிடியூன்சியை டீலிமிட் பண்ணலாமா, மறு சீரமைப்பு, எதுக்கு பாராளுமன்ற தொகுதிகளுக்கான மறு வரையறை அல்லது மறு சீரமைப்பு, ஆல் தீஸ் திங்ஸ், தி ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் தி ஸ்டேட்ஸ் இன் தி பார்லிமெண்ட், இட் ஹாஸ் டு பி பாஸ்ட் இன் தி பார்லிமெண்ட் ஆஸ் வெல் மஸ்ட் பி பை வே ஆஃப் ராட்டிபிகேஷன் பை ஹாஃப் ஆஃப் தி ஸ்டேட்ஸ் கன்சர்ன். Then any provision dealing with totally amendment to 7th schedule. 7th schedule la endha provision deal panni amendment pandradhunalo it must be with the concurrence of the state. Adhanaala dhaan yerkane paathom it is a center state relationship. Then to amend the constitution itself under 368 it must be by way of special majority. The special majority must be ratified by the half of the states concerned. 368 ல ஒரு அமெண்டிங் பவர் வருது, பார்லிமெண்ட் இஸ் டிசைடிங் டு அமெண்ட் அ கான்ஸ்டிடியூஷன் அண்டர் 368 இட் மஸ்ட் பி பை தி ஸ்பெஷல் மெஜாரிட்டி வித் ராட்டிபிகேஷன் பை தி ஸ்டேட்ஸ். எஸ் மிஸ்டர், சம்மோன் இஸ் ரைசிங் தி ஹேண்ட், யூ கேன் ரிசர்வ் யுவர் டவுட்ஸ் லேட்டர். சரி, திஸ் இஸ் தி ஜெனரல் பவர் அண்ட் ப்ரொசீஜர். அப்போ சிம்பிள் மெஜாரிட்டி, ஸ்பெஷல் மெஜாரிட்டி, ஸ்பெஷல் மெஜாரிட்டி ராட்டிஃபைட் பை ஹாஃப் ஆஃப் தி states concern. Sure. Now coming to the very very core aspect of amendment of the fundamental rights, whether fundamental rights are subjected to amendment under article 368, this is the direct question, very very important, which we might have already discussed right under article 13 la. Seri, now what is that? The very question of amending the fundamental rights of the constitution under part 3, this was first time came up before the Supreme Court of India, very immediately after the Supreme Court has been established on 26 January 1950. It was in the year 1951, AAR 1951, Supreme Court 458, Shankari Prasad versus Union of India. Very very important landmark judgments I am discussing. And our session thaniya landmark cases kagave venum kekkringa, you have been requesting. These are all landmark judgments which I will be once again telling, so better please make note of these cases now itself for avoiding repetition sake. Shankari Prasad versus Union of India, AAR 1951, Supreme Court, page number 458. So what is that? Is First Amendment Act to the Constitution. இப்ப தான் அப்படியே கான்ஸ்டிடியூஷனுடைய அமெண்ட்மெண்ட்டையும் டச் பண்ண போறேன். இங்கதான் the very first amendment to the constitution, what are all the amendments made 1951 ல, what are all the salient features of first amendment. So மொத்தம் இருக்கிற அமெண்ட்மெண்ட் டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல இப்படி I'm taking you parallelly, parallelly making my job very easy, you also to understand easy. The ninth schedule was introduced in the parliament by the amendment in 1951. It was added upon to the constitution of India. The reason for adding ninth schedule to the constitution by 1951 amendment, to protect the land reforms laws and excluding the land reform legislature from the purview of judicial review. Nila seerthirtha nila uchavarambu sattangal, இதை நீதிமன்றத்தினுடைய சீராய்வுக்கு உட்படுத்த முடியாது, நீதிமுறை சீராய்வுக்கு உட்படுத்த முடியாது அப்படிங்கறது தான் 1951 போட்ட ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் இன் 1951. அப்ப எந்த வருஷம் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணாங்க அப்படினா 1951 தான். தட் வாஸ் சேலஞ்சட் இன் சுப்ரீம் கோர்ட் இன் கேஸ் ஆஃப் சங்கரி பிரசாத் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா, AAR 1951, சுப்ரீம் கோர்ட் 458. நவ தி 9th ஷெட்யூல், வாட் இஸ் தி கிரவுண்ட் ஃபார் சேலஞ்ச் for amendment before the Supreme Court? First, 9th schedule says the state government or the parliament has got the power to pass any land reforms law.
namely zamindari law or whatever protection of land reforms or land sealing as such nila seerudhirtha sattangal idu onnu இந்த ப்ரொவிஷன்ஸ் 9th ஷெட்யூல் கூட கொண்டு போய் லேண்ட் ரிஃபார்ம் லாவை வெச்சிட்டோம் அப்படினா தட் இஸ் பியாண்ட் ஜுடிஷியல் ரிவ்யூ அப்ப 9th ஷெட்யூல்ல எந்த ஒரு லாவை கொண்டு போய் வெச்சாலும் யூ கேன் நாட் சவாலஞ்ச் இட் பிஃபோர் தி சுப்ரீம் கோர்ட் ஆர் ஹை கோர்ட் அண்டர் ஜுடிஷியல் ரிவ்யூ இது பேசிக் தம் ரூல் தி பார்லிமென்ட் ஹஸ் வெரி கிளவர்லி இன்ட்ரோ듀ஸ் திஸ் ஃபர்ஸ்ட் அமெண்ட்மென்ட் 1952 பை டேக்கிங் எ ஷெல்டர் டு ஆர்டிகல் 368 by way of an amendment introducing 9th schedule first of all this 9th schedule added all the land reforms laws and the other land laws and it is so been excluding from the purview of judicial review one there are two more other things which are the salient features of the first constitutional amendment nila uchavarambu sattangal poga meethi vishayangala setranga this first constitutional amendment has introduced three more reasonable restriction ground under article 19 clause 1a ellarkum everyone knows article 19 1a talks about freedom of speech and expression adula certain reasonable restrictions are there sovereignty of india integrity of india decency all those things are there morality all those things contempt of court idu 19(2) la irukkakoodiya reasonable restrictions these 19(2) restrictions there are three more additional grounds were introduced in the year 1951 after the passing of the first constitutional amendment what are the three grounds first ground public order this is the first reasonable restriction introduced by way of reasonable restriction under 19 clause 2 by way of first constitutional amendment public order பொது அமைதி Number 2 will be maintaining friendly relationship with the foreign states or foreign countries india udanana natpuravai ayal naadugalidam veithukolluvai endha vagaiyilum seergulaikka koodathu 19(1) la 7 irundhu 19(1)g la kodukkakoodiya urimigal eduvum allathu 19(1)a la particular ah irukkakoodiya urimigal that rights under freedom of speech and expression should not violate or should not affect the friendly relationship of india with the foreign states this one is the next the one last but next more one more ground added upon to 19(1)a is 19(2) is your speech should not be an incitement to an offense or kutrachelai thoondumaru ungalaudaya pechaanadu irakkoodadu so these three were made as a reasonable restriction additionally by way of introducing by amendment constitutional first amendment 1951 So this is particularly. இது போக one more amendment is made in terms of socially and economically backward class. இது எங்கன்னா article 15 ல 15(4) ல பார்த்திருக்கோம். Article 15 clause 4 was also made by way of first constitutional amendment 1951 ல. State empowered to make any special laws for the purpose or advancement of socially and economically backward classes பொருளாதாரத்திலையும் சமூகாயத்திலையும் பின்தங்கியவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் இதுதான் ஃபர்ஸ்ட் அமெண்ட்மென்ட் உடைய கிரக்ஸ் இதோட சேலியன் ஃபீச்சர்ஸ் so coming to the next amending power or amendment which is so been made parliament can order constitution assembly constituent assemblyங்கறதெல்லாம் முடிஞ்சு போச்சு constituent assembly முடக்கிட்டு தான் பார்லிமெண்டே ஃபார்ம் பண்ணாங்க சார் கான்ஸ்டிடியூன் அசெம்பிளி 1949 50ஸ்ல முடிஞ்சு போச்சு 50ஸ்ல எல்லாத்தையும் முடக்கி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்பாயிண்ட் பண்ண உடனேயுமே ரைட் வென் ஃபர்ஸ்ட் ஜெனரல் எலெக்ஷன்ஸ் வாஸ் டேக்கன் பிளேஸ் 1952 தென் பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா அசியூம்ஸ் பவர் இட் ரீப்ளேஸ்ட் த எர்ஸ்ட்வைல் கான்ஸ்டிடியூன் அசெம்பிளி அண்ட் பார்லிமெண்ட் ஹஸ் அசியூம்டு பவர் ரைட் இப்ப பார்லிமெண்டோட அமெண்டிங் பவர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம் we are not looking into the constituent assembly பத்தி நாம எங்கயுமே பார்க்கல இங்க பாராளுமன்றத்தினுடைய சட்ட திருத்தம் ஏற்படுத்தக்கூடிய அதிகாரம் என்ன இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் மேற்கொள்வதற்கு சட்ட மசோதாக்கள் இயற்றுவதற்கு இந்திய பாராளுமன்றத்திற்கு போதுமான அதிகாரம் உள்ளதா இல்லையா 368ல அதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம் கான்ஸ்டிடியூன் அசம்பிளி எல்லாம் போயிருச்சு லாங் பேக் கம்மிங் டு த செகண்ட் கான்ஸ்டிடியூன்
Constitutional Amendment Act 1952, year by year, I'm just taking a travel, right, chronologically. Second constitutional amendment, enava irundhuchu appadina, it talk about the representation for Lok Sabha, readjustment of the constituency. தொகுதி சீரமைப்பு எதுக்கு எலெக்ஷன் வந்தது அந்த வருஷம் தான் 1952 தான் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வைக்கிறாங்க பார்லிமெண்ட். இந்திய பாராளுமன்ற தேர்தல் முதல் தேர்தல் நடைபெறும் பொழுது இந்த இயர் 1952 லோக்சபா எலெக்ஷன்ஸ் டுக் பிளேஸ். நவ் வெதர் வாட் இஸ் த ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் தி எலக்டோரல் கான்ஸ்டிடியூன்சிஸ், தொகுதியினுடைய உச்ச வரம்பு எவ்வளவா இருக்கணும், ரைட். ஸோ வாட் இஸ் தி லிமிட் ஆஃப் தி பர்சன் could be there, right? How many members, electors will be there in a one particular MP constituency? இதெல்லாம் குறித்து amendments கொண்டு வந்தாங்க, right? Providing one member could represent more than about 750,000 person. அப்போ ஒரு MP தொகுதியானது ஒரு 750,000 மக்களை உள்ளடக்கியதாக குறைஞ்சது இருக்கும் அப்படிங்கறது ஒரு அமெண்ட்மெண்டா கொண்டு வர்றாங்க. ஒரு MP தொகுதியில ஒரு லோக்சபா MP ஆனவர் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே எம்பி தொகுதியில் 750,000 மக்களுக்கு மேலாக இருந்தால் அதை எம்பி தொகுதியாக அறிவிக்கலாம் அப்படிங்கிற மசோதா. அதெல்லாம் இப்ப நிறைய மாத்திட்டாங்க இப்போ, ரைட். ரீசென்ட்லி பை வே ஆஃப் தி டீலிமிட்டேஷன் பை தி எலெக்ஷன் கமிஷன், தொகுதி மறுசீரமைப்புல ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க இப்போ, நிறைய பாப்புலேஷன் ஆட் ஆகிட்டு போக. நியூ டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆர் ஆல்சோ ஃபார்ம், நியூ எம்பி கான்ஸ்டிடியூன்சிஸ் ஆல்சோ கான்செக்ரேட்டட். ஸோ வி ஹவ் டு லுக் இன் டு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஃபார் தட். This is in terms of second amendment 1952. The third amendment took place in the year 1954. What is that? Abdina, the amendment which empowered the control of the parliament with regard to production of certain food crops and also cattle fodder. தீவனம், கால்நடைகளுக்கு தீவனம் உற்பத்தி செய்யறது, the raw materials for that cattle food and also the foodstuffs, distribution of and supply of foodstuffs as well as the cattle fodder and manufacturing of raw cotton or introducing cotton seed. Agriculture revolution, green revolution, தட்டி தழுவி இது வருது. எதுக்கு? காட்டன் புதிய பருத்தி வகைகள் உற்பத்தி செய்யறதுக்கு, அதை மேம்படுத்துறதுக்கு, பொதுமக்களுடைய பொதுமக்களுடைய நலன் கருதி பருத்தி பயனை வந்து அதிகப்படுத்துறதுக்கும், ஹேண்ட்லூம்ஸ் அண்ட் ஆல் தோஸ் திங்ஸ் ஆர் அட் அஜெண்டா ஃபார் தி தேர்ட் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் ரெவல்யூஷன், கிரீன் ரெவல்யூஷன். 1954ல திஸ் வாஸ் தி தேர்ட் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட். கம்மிங் டு 1955, வெரி வெரி சிம்பிள், லேண்ட் அக்விசிஷனுக்கு வருது. ஃபோர்த் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் இன் ரெஃபரன்ஸ் டு 1955, ஃபோர்த் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். த சப்ஜெக்ட் மேட்டர் இஸ் லேண்ட் அக்விசிஷன் ஃபார் பப்ளிக் பர்பஸ் அண்ட் காம்பன்சேஷன் மெத்தட் ஃபார் providing land acquisition compensation. Private property public purpose kaga acquire pannum bolude, what is the compulsory compensation which must be payable to the land owners? Idhudan. So you can generally remember it is reference to fourth constitutional amendment in terms of land acquisition laws. Idhu you can just make a note of it. Now coming to the fifth constitutional amendment act 55ல, அப்ப ஃபோர்த் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்டும் 1955ல தான் வருது, ஃபிஃப்த் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்டும் 1955ல தான் வருது. அப்ப 1955ல தேர் வர் டூ மேஜர் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்ஸ், 4 and 5. வாட் இஸ் த ஃபிஃப்த் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் இஸ், இட் எம்பவர் த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா டு ஃபிக்ஸ் தி டைம் லிமிட் ஃபார் தி ஸ்டேட் கவர்மெண்ட் லெஜிஸ்லேச்சர்ஸ் டு எக்ஸ்பிரஸ் தயர் வியூ ஃபார் changing or altering the boundary or name or area of the state government by the parliament. ஒரு மாநிலத்தினுடைய எல்லையையோ அல்லது பெயரையோ அல்லது ஏரியாக்களையோ மறுசீரமைப்பு செய்வதற்கு நாடாளுமன்றம் ஏதாவது சட்டம் போட்டா அதில் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு லெஜிஸ்லேச்சருக்கு இருக்கக்கூடிய கால அளவு எவ்வளவுன்னு நிர்ணயம் பண்றதுக்கு பிரசிடென்ட்டுக்கு அதிகாரம் கொடுத்தாங்க. So president, இது எங்க வருது? This is with reference to State Reorganization Act 1955. இங்க தான் மாநில மறுசீரமைப்பு. So all princely states were integrated. That is why
the erstwhile Madras presidency or Rajdhani, right, that was divided, now consecrated into separate Andhra Pradesh thaniya poiruchu, Madras thaniya vandiruchu. அப்புறம் தமிழ்நாடுன்னு பேர் மாத்திரதெல்லாம் வேற, we are not going into that. Now அதே மாதிரி 545 princely states இருந்துச்சு, those were reintegrated or these princely states were united with the union of India, and after which all the Madras state ல இருந்தது யாரு, ஆந்திர பிரதேஷ் was taken by divided by way of ஆந்திர பிரதேஷ் தனி ஸ்டேட் வந்தது, கேரளா ஒன்ஸ் அகைன் ரைட், திருவாங்கூர் சமஸ்தானம் சொல்லி இருந்தது வந்து கேரளான்னு சொல்லி எடுத்தாங்க. ஸோ மைசூர் சமஸ்தானங்கிற தனியாக ஸ்டேட் ஆஃப் கர்நாடகான் ஆச்சு. இது எல்லாம் பண்ணும் பொழுது வாட் ஆர் ஆல் த லிமிடேஷன்ஸ் ஆர் ஏரியா டு பி இன்க்ளூடட், இங்கே தான் திருப்பதியை வந்து தமிழ்நாடோட வச்சுக்கலாமா, மெட்ராஸை வந்து ஆந்திரா கரண்ட்ல கொடுத்துடலாமா, தீஸ் கொஸ்டின்ஸ் வி பாப்புலர்லி யூஸ் டு டிஸ்கஸ், இது எல்லாம் இப்போ தான் டிசைட் ஆச்சு. ஸோ எனி லா விச் இஸ் பீங் பாஸ்ட் பை த பார்லிமெண்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆர் ஃபிக்ஸிங் ஏரியா ஆர் பவுண்டரி ஆர் சேஞ்சிங் த நேம்ஸ் ஆஃப் த ஸ்டேட்ஸ். அப்போ மெட்ராஸ் மாகாணம் இருந்தது, இது எல்லாத்தையும் பேர் மாற்றி வச்சாங்க ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும், இந்த அமெண்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான். இந்த இயர் 1955 இட் எம்பவர்ட் த பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா டு பாஸ் எ சென்ட்ரல் லா ரைட் டு கவர்ன் தீஸ் ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் ஆல்ட்ரேஷன் ஆஃப் தி ஏரியா பவுண்டரி அண்ட் நேம்ஸ் ஆஃப் தி ஸ்டேட்ஸ் கன்சர்ன். திஸ் இஸ் தி ஃபிஃப்த் அமெண்ட்மெண்ட். சிக்ஸ்த் அமெண்ட்மெண்ட் ஒன்ஸ் அகைன் வித் ரிகார்ட் டு 1956 நெக்ஸ்ட் இயர். What is that? A new legislation, new subject matter on the area of interstate trade and commerce and tax to be levied. அப்படினா என்ன, சேல்ஸ் டாக்ஸ் ஆக்ட் எல்லாம் வந்துச்சு, இப்பதான் சென்ட்ரல் சேல்ஸ் ஆக்ட் எல்லாம் பாஸ் பண்ண வருஷம் இதுதான். அப்போ இன்டர்ஸ்டேட் ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு என்ன பண்றாங்க, they are making the trade and commerce. So now it has included a new subject in union list under 7th schedule to regulate the tax to be levied on the sale or purchase between interstate trade and commerce. So CST, அது சென்ட்ரல் சேல்ஸ் டாக்ஸ் ஆக்ட் வந்ததுக்கான சிக்னிஃபிகன்ஸ் தான் வந்து வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை இன்டர்ஸ்டேட்ல. அதே மாதிரி ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் கமிஷன் இங்கே போட்டாங்க, நான் ஏற்கனவே 55 போட்ட அமெண்ட்மெண்ட் சொன்னேன். அதுக்கப்புறம் மாநில மறுசீரமைப்பு குழு அல்லது ஆணையம், ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட், all the recommendations given by the state reorganization act were given effect by the constitution in 1956 the 7th amendment or more particularly 6th amendment mudinju 7th amendment vandha ipo right interstate trade and commerce oda 6th amendment mudinju the coming to 7th amendment 1956 adhu 56 laye dhaan and the 7th amendment plays a vital role because it given establishment for the state reorganization commission and the recommendations of the state reorganization commission. இது ஒன்னு. Number 2, it provided for establishing different high courts for one or two more state or union territories. Right, ஏற்கனவே பழைய high courts னு வச்சிருந்த பேரெல்லாம், அப்ப மெட்ராஸ் high court ஓட jurisdiction ஆந்திரா கேரளா எல்லாத்துக்கும் காமனா இருந்தது, அதையெல்லாம் எடுத்துட்டு now it has established for the exclusive jurisdiction of Madras high court, the state of Madras or the erstwhile state of Madras and the union territory of Pondicherry or now Puducherry. அது மாதிரி எல்லா ஸ்டேட் ஹை கோர்ட்னுடைய ஜூரிஸ்டிக்ஷனையும் எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது ஒண்ணு கோர்ட்டை பொறுத்த வரைக்கும். அண்ட் ஆல்சோ தி எக்ஸிஸ்டிங் ஸ்டேட் கேட்டகரிஸ் ஆர் ரீஆர்கனைஸ்ட் இன்டு 14 ஸ்டேட் ஒரிஜினலா 6 யூனியன் டெரிட்டரி, 14 மாநிலங்கள் புதுசாக உருவாக்குறாங்க. அதான் பழைய மாநிலங்கள் எல்லாம் மறுசீரமைப்புள்ள போயிருச்சு, புது புது மாநிலங்கள் உருவாகுது. 14 ஸ்டேட்ஸ் 6 யூனியன் டெரிட்டரிஸ் வேர் கான்சிக்ரியேட்டட் ரீஆர்கனைஸ்ட் அண்ட் கான்சிக்ரியேட்டட் பை வே ஆஃப் தி 7th அமெண்ட்மெண்ட். அண்ட் ஆல்சோ இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி இட் ப்ரொவைடட் ஃபார் அப்பாயிண்டிங் தி அடிஷனல் ஜட்ஜஸ் ஆர் ஆக்டிங் ஜட்ஜஸ் டு ஹைகோர்ட், உயர் நீதிமன்றங்கள்ல எல்லாத்துலேயும் கூடுதல் நீதிபதி அல்லது பொறுப்பு நீதிபதி, தற்காலிக பொறுப்பு நீதிபதிங்கிற ஒரு பதவியை உருவாக்குனாங்க. இதுதான் 7th அமெண்ட்மெண்ட்டுடைய மேஜர் சேஞ்ச். 8th அமெண்ட்மெண்ட் வி டாக் அபவுட் எக்ஸ்டெண்டிங் த ரிசர்வேஷன் ஆஃப் சீட் ஃபார் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் அண்ட் கிவிங் ஸ்பெஷல் ரெப்ரசன்டேஷன் டு ஆங்கிலோ இந்தியன் பீப்புள் இன் லோக்சபா அண்ட் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப் டு 10 இயர்ஸ் ஃப்ரம் நவ் 1960 இருந்து 70 வரைக்கும்
ரிசர்வேஷன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க யாருக்கு எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு லோக்சபா எலெக்ஷன்லையும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எலெக்ஷன்லையும் அதே மாதிரி ஒன் சீட் எக்ஸ்க்ளூசிவ்லி ரிசர்வ்டு ஃபார் ஆங்கிலோ இந்தியன் பீப்புள் விச் இஸ் டு பி நாமினேட்டட் பை த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கன்சர்ன் பார்லிமெண்ட்டுக்கும் சரி ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியிலும் அதே மாதிரி ரைட் தேர் நாட் எலக்டட் மெம்பர் தேர் ஆல் நாமினல் மெம்பர் ஆர் நாமினேட்டட் மெம்பர் ஆங்கிலோ இந்தியன் நாமினேட்டட் மெம்பர்ஸ் அதுதான் எயித் அமெண்ட்மெண்ட் நைன்த் அமெண்ட்மெண்ட் ஃபேமஸ் கேஸ்லா இன்றி பெருபாரி யூனியன் 1960 ஏஆர் 1960 சுப்ரீம் கோர்ட் இன்றி பெருபாரி யூனியன் ஒன்றும் இல்லை இது என்ன ஆச்சு அப்படின்னா தி இந்தியன் டெரிட்டரி ஆஃப் பெருபாரி யூனியன் விச் வாஸ் லொக்கேட்டட் இன் வெஸ்ட் பெங்கால் த எஸ்ட்வைல் வெஸ்ட் பெங்கால் கல்கத்தா ப்ராவின்சஸ்ல இருந்துச்சு அதை என்ன பண்றாங்க இந்தியாவில இருந்து பிரிச்சு பாகிஸ்தான் கூட மர்ஜ் பண்றாங்க தேர் வாஸ் அன் அக்ரிமெண்ட் பிட்வீன் இந்தியா அண்ட் பாகிஸ்தான் ஆஸ் இண்டோ பாகிஸ்தான் அக்ரிமெண்ட் 1958 அதை பேஸ் பண்ணி என்ன பண்றாங்க ஒன் பர்டிகுலர் ஏரியா ஆஃப் வெஸ்ட் பெங்கால் இந்த என்ன சொல்லுவோம் ரான் ஆஃப் கச் ஆர் வாட் எவர் அந்த பக்கம் சொல்ற மாதிரி இந்த பெருபாரி யூனியன் அப்படிங்கிறது வெஸ்ட் பெங்கால்ல லொக்கேட் ஆயிருந்த ஒரு குட்டியோண்டு ஏரியா அதை பாகிஸ்தானுக்கு கொடுக்கறது சம்பந்தமா ஒரு அக்ரிமெண்ட் போட்டு 58 1960 an amendment came to be passed and it facilitated the seceding the Indian territory. India la irundhu adha pirichu eduthu poi Pakistan ku kuduthaachu. Right, this is the 9th amendment for Berbari Union seceding. Now coming to the 10th constitutional amendment in the year 1961, very simple amendment. ஒரு புது ஏரியாவை இந்தியாவுக்குள்ள incorporate பண்றாங்க. That is called as Dadra and Nagar Haveli. That is a union territory once again, right? Goa, அப்படின்னு சொல்ற மாதிரி Now Dadra Nagar Haveli, that is a particular area which has been introduced or incorporated as a new union territory in Indian Union. அதான் 10th constitutional amendment 1961. Coming to 11th constitutional amendment, the more procedure for election of the vice president and the electoral college, the importance of electoral college for vice president election. ஏன்னா வைஸ் பிரசிடென்ட் இஸ் கால்ட் அஸ் தி சேர்மன் ஆஃப் தி ராஜ்யசபா அப்போ வைஸ் பிரசிடென்ட் எப்படி எலெக்ட் பண்ணலாங்கிற முறைய 11th கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் 1961 தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க ரைட் திஸ் ஒன் கமிங் டு 12th கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் 1962 எல்லாருக்குமே தெரியும் கோவா டாமன் அண்ட் டயோ இது மூணு ஏரியாவையும் இந்த பகுதிகளை யூனியன் டெரிட்டரியா டிக்ளேர் பண்றாங்க கோவா டாமன் அண்ட் டயோ ஆர் இன்கார்பரேட்டட் இன்டு இந்தியன் யூனியன் டெரிட்டரி 1962 ஏன்னா போர்ச்சுகீஸ் அப்பதான் வெளியில போறாங்க கோவா விட்டு ஏன்னா போர்ச்சுகீஸ் தான் கோவா ஆண்டுகிட்டு இருந்தாங்க எப்படி பாண்டிச்சேரியை பிரெஞ்சு ஆண்டாங்களோ அது மாதிரி போர்ச்சுகீஸ் வென்ட் ஆஃப்டர் கமிங் டு அன் அக்கார்ட் அண்ட் அக்ரிமெண்ட் தென் தேர் ஆஃப்டர் கோவா அண்ட் டாமன் டையோ வாஸ் இன்க்ளூடட் இன்கார்பரேட்டட் வித் இந்தியன் யூனியன் 13th அமெண்ட்மெண்ட் 1962 Now a special status was given to the state of Nagaland, North Eastern States கான அந்தஸ்து இப்பதான் நாகாலாந்து கொடுக்குறாங்க It gave special status to Nagaland as such a tribal or a special hilly area அப்படிங்கிற status கொடுக்குறாங்க 13th amendment 14th amendment also 1962 it incorporated or included புதுச்சேரி into Indian Union French வெளியில போயிடறாங்க 1962 அப்ப French டோட்டலா லிபரேட் பண்ணிட்டு இந்தியா விட்டு வெளியில போயிடறாங்க பாண்டிச்சேரி ஆர் புதுச்சேரி வாஸ் இன்க்ளூடட் வித் தி இந்தியன் யூனியன் 14th constitutional amendment 62 1963 la 15th constitutional amendment the 15th constitutional amendment has increased the retirement age of the high court judge from 60 years to 62 years 60 vayadhu dhaan original ah irundhu uyarneedimandra neethipara oyvu vayadhu adai 62 vayadhukku uyaru pandranga adhigarikkara increase pandranga increasing the retirement age idhu 15th constitutional amendment 1963 16th amendment to 1963 da very very important the 16th amendment has included certain offices by way of the comptroller and auditor general right and other officers namely the judges or the ministers or members of the legislature What is the procedure for assuming oath of affirmation or office? அவங்க பதவி பிரமாணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த மெத்தட் என்ன? What is the oath of affirmation? எந்த வாசகத்தை படித்து oath of affirmation secrecy எடுக்கணுங்கிறத இந்த இடத்துல இன்க்ளூட் பண்றாங்க. On
the sovereignty. They will uphold the sovereignty and the integrity of India. இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் பேணிக்காப்பேன் என்று உறுதி கூறுகிறேன் அப்படிங்கிற வார்த்தை இங்கதான் வருது. இதுலதான் 1963 to uphold the sovereignty and integrity of the India. Right. Coming to 17th constitutional amendment, 1964, it prohibited land acquisition and payment of compensation to be paid based on the cultivated area, based upon the market value of the land. கையகப்படுத்திய நிலம் கையகப்படுத்தின இடத்துக்கு காம்பன்சேஷன் கொடுக்கும் பொழுது நவ் யூ ஹாவ் டு பே இன் டேர்ம்ஸ் ஆஃப் தி மார்க்கெட் வேல்யூ ஆஃப் த லேண்ட். தற்கால சந்தை மதிப்பீடுபடிதான் காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற ப்ரொவிஷன். ரைட். நவ் அதுபடி வேண்டாம், கைட்லைன் வேல்யூ படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த 17th கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்ல 1964ல சொல்றாங்க. இட் ப்ராஹிபிட்டட் அக்யூசிஷன் ஆஃப் லேண்ட் அண்ட் கல்டிவேஷன் ஆஃப் எனி பர்டிகுலர் லேண்ட் வாட் எவர் இஸ் அக்வயர்ட். ரைட். இதுக்கு என்ன சொல்றாங்க, மார்க்கெட் வேல்யூ பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் அக்வயர் பண்ணுங்கிறது 17th கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட். ரைட். சப்சிக்வெண்ட்லி தேர் ஆர் லாட் ஆஃப் சேஞ்சஸ், நியூ லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட், ரிஹாபிலிட்டேஷன், ஆல் தோஸ் ஆக்ட் 2013ல. ரைட். திஸ் டேர்ம் ஆஃப் மார்க்கெட் வேல்யூ வாஸ் சேஞ்சு, கைட்லைன் வேல்யூ எப்படி பண்றது, தட் யூ ஹேவ் டு ரெஃபர் டு தட் 2013 நியூ ஆக்ட், லேண்ட் அக்விசிஷன், ரிஹாபிலிட்டேஷன், ரீசெட்டில்மெண்ட் அண்ட் ஆல் தோஸ் திங், டிரான்ஸ்பரன்சி இன் காம்பன்சேஷன், ஆல் தோஸ் திங். Coming to 18th amendment. Now 18th amendment was in the year 1966. What is that? It made the power of the parliament to form any new state and union territory, or to unite or merge any particular state or union territory within the territory of another state. So parliament ku power kodutanga edhukku, pudhu states uruvaakkuradhukku இல்ல புது யூனியன் டெரிட்டரி பண்றக்கோ இல்ல ஏற்கனவே இருக்க எக்ஸிஸ்டிங் ஸ்டேட்டோட யுனைட் பண்ணிக்கிறதுக்கோ அதுக்கான பவர்ஸ் 18th அமெண்ட்மெண்ட்ல பார்லிமெண்ட் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட், 1966ல 19th அமெண்ட்மெண்ட், திஸ் அபாலிஷ்ட் தி சிஸ்டம் ஆஃப் எலெக்ஷன் ட்ரைபுனல் அண்ட் இட் ப்ரொபோஸ்ட் ஃபார் இன்ட்ரடக்ஷன் ஆஃப் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. ரைட். அப்ப எலெக்ஷன் ட்ரைபுனல்ங்கிற ஒரு சிஸ்டம் எடுத்துடணும், எடுத்துட்டு the power whatever vested with the election tribunal must be given to the election commission. Adha 1966 la varudhu. Election commission is a constitutional body as you all know. Right. Now coming to 20th amendment, idu particular ah vandu it validated the appointment of certain district judges in Uttar Pradesh, right, which were declared as void by the supreme court. Right. Supreme court vandu Uttar Pradesh la vandu Allahabad la particular ah டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் சில பேருக்கு அப்பாயின் பண்ணாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் ப்ரொசீஜரை சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல அது வாய்ட்னு சொல்லி டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை ஓவர் கம் பண்றதுக்காக வேண்டி திஸ் 20th அமெண்ட்மெண்ட் வாஸ் பாஸ்ட் பை த பார்லிமெண்ட் இன் 1966 அண்ட் இட் வேலிடேட்டட் தோஸ் அப்பாயின்மெண்ட்ஸ் ஆஃப் தி டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் பை பாசிங் அன் அமெண்ட்மெண்ட், 20th அமெண்ட்மெண்ட் 1966. நெக்ஸ்ட், 21st அமெண்ட்மெண்ட் 1967. Now, one particular official language was introduced, Sindhi. Sindhi moli, அப்படிங்கிற ஒரு மொழிய 15th லாங்குவேஜா 8th ஷெட்யூல்ல உள்ள சேர்த்துனாங்க. 8th அட்டவணையில அபிஷியல் லாங்குவேஜஸ்ல சிந்தி வாஸ் ஆல்சோ இன்ட்ரடியூஸ்ட் ஆஸ் அ அபிஷியல் லாங்குவேஜ். நெக்ஸ்ட் ஒன், 22nd அமெண்ட்மெண்ட் 1969. இட் கிரியேட்டட் தி அட்டானமஸ் ஸ்டேட் ஆஃப் மேகாலயா அண்ட் ஸ்டேட் ஆஃப் அஸ்ஸாம். அஸ்ஸாமுக்குள்ள மேகாலயாவும் இருந்துச்சு, அதை பைஃபர்கேட் பண்ணி தனியா ஸ்டேட் ஆஃப் அஸ்ஸாம் ஒன்று ஸ்டேட் ஆஃப் மேகாலயான்னு ஒன்று உருவாக்குறதுக்கு 22nd அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணாங்க. 23rd அமெண்ட்மெண்ட், தி ரிசர்வேஷன் ஆஃப் சீட் ஆல்ரெடி வி ஹேவ் டிஸ்கஸ்ட். ரைட். ஃபார் 10 இயர்ஸ் இருந்துச்சு எஸ்சி எஸ்டிஸ்க்கு, ஆங்கிலோ இந்தியன்ஸுக்கு பிரதிநிதித்துவம் லோக்சபாலையும் அசம்பிளிலையும் 1970 வரைக்கும் இருந்துச்சு. அதை மறுபடியும் ஒரு 10 இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க 1980 வரைக்கும். அவ்வளோதான். த கம்மிங் டு த மினி கான்ஸ்டிடியூஷன் விச் ஐ வாஸ் வெரி ஈகர்லி வெயிட்டிங் ஃபார், ஆர் ஈவன் பிஃபோர் த மினி கான்ஸ்டிடியூஷன், ஏன்னா 42nd அமெண்ட்மெண்ட் மினி கான்ஸ்டிடியூஷன், திஸ் 24th அமெண்ட்மெண்ட் இஸ் கால்ட் ஆஸ் த மைக்ரோ அமெண்ட்மெண்ட் ஆர் மைக்ரோ கான்ஸ்டிடியூஷன் 1971. நவ் த பார்லிமெண்ட்ஸ் அமெண்டிங் பவர் ஆஃப் தி எனி போர்ஷன்ஸ் ஆர் ஆர்டிக்கல் ஆஃப் த கான்ஸ்டிடியூஷன் இன்க்ளூடிங் பார்ட் 3 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வேர் கன்ஃபர்ம்டு பை தி 24th கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் 1971.
Now this has given way for the filing of largest number of constitutional decision case, namely Keshavananda Bharathi versus State of Kerala, which judgment was in the year 1973 by 13 judges bench. This 24th constitutional amendment says parliament has got power to amend any part of the constitution, including the fundamental rights under part 3. Now this was a very, very important thing. Now president has given amendment, assent to the amendment 24th amendment for enabling the parliament to amend the fundamental rights also. Seri, coming to 25th amendment, what is the significance is that it curtailed right to property. In the more particularly 25th amendment, fundamental right of property irunduchu edhila. Originally it was there under 19(1)F la la irunduchu, adalam eduthurranga, that was taken away. Fundamental right no longer a fundamental right property, it is curtailed. Number 2, it give effect to certain provisions under directive principles, namely article 39B and 39C, right? So any law made under article 39B or 39C, it cannot be challenged as violation of article 14, 19 or 32 or 21, whatever violation, right? So directive principle la irunda equal pay and 39B ellam paathomna equal pay for equal work and the provisions ella varum child enhancement ku varadhu idai ellathiyum enna panna mudiyadhu, you cannot challenge it under the ground of violation of fundamental rights under article 14 appdi solittu an amendment was made, right? Now coming to the next amendment which we have to discuss, the very, very important amendment, right? This 26th constitutional amendment, privy versus case abolish pantanga, right? Princely states, erstwhile princely states ellam irundhadilla, this enadhu mudiyachi mannarachi kurunila mannargal irundanga, avangalukku undana sila saligal ellam irundhadu, mannar maaniyam appdi solluvanga, adu ellathai olichuptanga, right? All these privy versus are the rulers of the erstwhile princely states were entitled to certain privileges, right? Hyderabad Nizam agatum, right? Tamil Nadu la evlo per arkad nawabs egapatta ver irundhanga princely kurunila mannargal, அவங்களுடைய சலுகைகளை எல்லாம் குறைத்து விட்டார், அபாலிஷ் பண்ணிட்டாங்க அவங்க கிடைத்த மானியங்களை எல்லாம். அதுதான் 26th அமெண்ட்மெண்ட், மன்னர் மானியம் ஒழிப்பு தமிழ்ல சொல்றதுன்னா. 27th அமெண்ட்மெண்ட் 1971லயே தான், நவ் இட் எம்பவர்ட் தி அட்மினிஸ்ட்ரேட்டர் சார் தி யூனியன் டெரிட்டரிஸ் டு ப்ரொமல்கேட் தி ஆர்டினன்ஸ். ஸ்டேட்டுக்கு எப்படி கவர்னர்ஸ் இருக்காங்களோ அது மாதிரி யூனியன் டெரிட்டரிஸ்க்கு லெப்டினன்ட் கவர்னர்ஸ் வச்சாங்க, இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டர்னு வச்சாங்க. அவங்களுக்கு ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர் இங்க கொடுத்தாங்க, ஏன்னா கவர்னரோட ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர் தான் 213 பாக்குறோம். அதே மாதிரி இவங்களுக்கு ஆர்டினன்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லி 27th அமெண்ட்மெண்ட்ல தேர் வர் சர்டன் அமெண்ட்மெண்ட்ஸ் பிராட் அபவுட். நெக்ஸ்ட் 28th கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் 1972, இது ஒரு முக்கியமான விஷயம். இட் அபாலிஷ் தி ஸ்பெஷல் பிரிவிலேஜஸ் என்ஜாய்ட் பை தி தென் எர்ஸ்ட்வைல் இந்தியன் சிவில் சர்வீஸ் ஐசிஎஸ் ஆபீசர்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆபீசர் யாரு அப்படின்னா, யாரு யாருக்கான் தெரிஞ்சா டைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆபீசர் சத்யேந்திரநாத் தாகூர், இஃப் மை மெமரி இஸ் கரெக்ட், லெட் மீ செக் அண்ட் லெட் யூ நோ. அவர் தான் ஃபர்ஸ்ட் இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆபீசர் சத்யேந்திரநாத் தாகூர் அப்படின்னு நினைக்கிறேன், ரைட்? ஸோ தி சர்டன் ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ் என்ஜாய்டு பை த இந்தியன் சிவில் சர்வீசஸ் ஆபீசர்ஸ் வேர் டேக்கன் அண்ட் இட் வாஸ் அபாலிஷ்ட் அண்ட் பார்லிமெண்ட் வாஸ் empowered to make such a abolishment of their special privileges with regard to their service conditions, right? Now coming to 29th amendment 1972, the next same year, next amendment, it included certain act in Kerala state government for the land reforms in 9th schedule. Yes, I am correct, someone who said Satyendranath Tagore, first ICS, thank you. So it include 29th amendment la enna na Kerala ala sila land reforms laws kondu vandanga, adha eduthu poi enna pandranga na, it is kept under 9th schedule, yeah, to avoid, to escape from judicial review, right? So by 29th amendment, this particular law made in Kerala for land reforms were put or brought within the shelter of 9th schedule to escape from the judicial review,
ஸோ அது மாதிரி ஏகப்பட்ட லேண்ட் ஸ்டேட்ஸில் பண்ணாங்க, லேண்ட் ரிஃபார்ம்ஸ்ல எல்லாம் எடுத்துகிட்டு போய் நைன்த் ஷெடியூலுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா நைன்த் ஷெடியூலில் வச்ச எந்த ஒரு லாவும் கெனாட் பி குவஸ்டன்ட் பிஃபோர் த கோர்ட் பை வே ஆஃப் ஜுடிஷியல் ரிவ்யூ, இட் இஸ் நாட் சப்ஜெக்ட் டு ஜுடிஷியல் ரிவ்யூ. அதனால நவ் கமிங் டு 30th அமெண்ட்மெண்ட் 1972லேயே, நவ் இட் ஹஸ் கிவன் சம் ப்ரொவிஷன்ஸ் ஃபார் அப்பீல் டு த சுப்ரீம் கோர்ட், ரைட், வேர் இன் அ சிவில் கேஸ் when amount involves pecuniary amount of 20,000 rupees that appeal can be filed before the supreme court appdin onnu irunduchu modalla that provision was now taken away endha oru case la civil case la 20,000 rupees ki mela pecuniary jurisdiction varudho andha case la appeal podum bodhu directly you have to go and file an appeal to the supreme court nu irunduchu andha provision ah eduthaanga that is now taken away you don't no more we have that provision 1972 30th amendment 31st amendment this is a general knowledge question once again with Lok Sabha is concerned 1972 liye 28th amendment 72 29 30 31st also 1972 la it increased the number of seat for Lok Sabha from 525 to 545 545 ngra number ipo kondu vandathu 31st amendment la da increase pandranga originally 526 nu irundhadha அதுக்கப்புறம் மாத்துறாங்க 545 சொல்லிட்டு, ரைட், திஸ் இஸ் தி ப்ரொவிஷன். நவ கம்மிங் டு 32nd அமெண்ட்மெண்ட் 1973, நவ வாட் இஸ் தட், ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் வேர் மேட் டு சாட்டிஸ்ஃபை ஆர் ஃபுல்ஃபில் தி ஆஸ்பிரேஷன்ஸ் ஆஃப் தி தெலுங்கானா ரீஜியன் இன் ஆந்திர பிரதேஷ். இப்போ தெலுங்கானா தனி ஸ்டேட்டாவே போச்சு, அது நம்ம வி ஆர் நாட் கோயிங் இன் டு தட். ஏன் இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை வந்திருக்கு அந்த மாதிரி அஜிடேஷன் எல்லாம் வந்துச்சு ராயலசீமா தெலுங்கானா ரீஜன்ல. அப்போ இந்த தெலுங்கானா அஜிடேஷன் வந்த பொழுது ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் ஹவ் மேட் சம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஹவ் பீன் கிவன் ஃபார் பீப்புள் ஃப்ரம் கான்ஸ்டிடியூட்டிங் இன் தெலுங்கானா ரீஜன் ஹூ ஆர் ரிசைடிங் இன் வித்இன் தி ஸ்டேட் ஆஃப் ஆந்திர பிரதேஷ். அப்புறம் சப்சிக்வெண்டா வாட் ஹஸ் ஹேப்பன், சந்திரசேகர் ராவோட ரோல் என்ன அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் தெலுங்கானா கொண்டு வந்ததுல. இது 32nd அமெண்ட்மெண்ட் 1973லயே. Now, 33rd amendment 1974, it provided the procedure for resignation of MPs and MLAs which must be accepted only by either Speaker of the House or the Chairman of Rajya Sabha. Appo parliament members yaradhu resignation pandranga Lok Sabha la na adu Speaker Lok Sabha Speaker ku dhaan hand over pananum resignation. Rajya Sabha member resignation pandranga na adu Chairman of Rajya Sabha ku dhaan anupanum. அதே மாதிரி லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் யாரும் எம்எல்ஏஸ் ரிசைன் பண்ணா தட் மஸ்ட் ஆல்சோ பி ஹேண்டட் ஓவர் டு தி ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ஸ்பீக்கர். இதுதான் 33rd. கம்மிங் டு வெரி இம்பார்ட்டன்ட் லேண்ட் ரிஃபார்ம் லெஜிஸ்லேஷன்ல 34th அமெண்ட்மெண்ட் 1974 வித் ரெஃபரன்ஸ் டு ஜமீன்தாரி அபாலிஷன் ஆர் இன்க்ளூடிங் 20 மோர் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் அண்ட் லேண்ட் டெனூர்லா இன் 9th ஷெட்யூல். ஏற்கனவே கேரளால மற்ற ஸ்டேட்ல இருந்த கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பார்ட்ஸ் எடுத்து லேண்ட் ரிஃபார்ம்ஸ் ஆர் நாட் வித்தின் த பர்வியூ ஆஃப் ஜுடிஷியல் ரிவ்யூ 9th ஷெட்யூல் அடைச்சு வச்சிட்டாங்க. இப்பவும் என்ன பண்றாங்க, 20க்கு மேற்பட்ட நில உச்சவரம்பு நில சீர்திருத்த சட்டங்களை 9th அட்டவணைக்கு கீழே போய் அடைச்சு வச்சிடறாங்க. ஏன்னா டு அவாய்ட் ஃப்ரம் ஜுடிஷியல் ரிவ்யூ, ரைட், ஏகப்பட்ட ஜமீன்தாரி அபாலிஷன் ஆக்ஷன் ஆல் தோஸ் திங்ஸ் இன் ஆல் ஸ்டேட்ஸ். 35th அமெண்ட்மெண்ட் 1974, it terminated the power given on the state of Sikkim and it has made new terms and conditions under 10th schedule, right, laying down the procedure for forming of Sikkim with Indian Union. Sikkim vandu India kuda mudumaiyaga inachu, right, Indian government oda direct control kulla kondu varradhukku certain powers have given in 35th amendment 1974. 36th, இது சிக்கிம் தான், 1975. சிக்கிம் was declared as a full-fledged state in Indian Union. சிக்கிமை ஒரு தனி மாநிலமாக தனி அங்கீகாரம் கொண்ட மாநிலமாக அறிவித்தார்கள். இதுதான் வந்து 36th amendment 1975. Coming to 37th amendment 1975, it provided for creating new legislative assembly and term of council of minister for Arunachal Pradesh government union territory of Arunachal Pradesh appo, right, appo union territory irunduchu appo it provided for assembly separately for Arunachal Pradesh. 38th, idu 75 liye dhaan,
right? It empowered the President of India to declare various proclamation of national emergency on different grounds simultaneously. நம்ம ஏற்கனவே பார்த்த இன்டர்னல் அக்ரஷன், வார், ஆர்ம்டு கான்ஃப்ளிக்ட், ரெபலியன் இதெல்லாம் பார்த்தோம். இதுல ஏதாவது ஒரு கிரவுண்டை மட்டும் தான் பிரசிடென்ட் இன்வோக் பண்ணணுமா இல்ல பேரலா சைமல்டேனியஸா எல்லா கிரவுண்ட்லயுமே எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணலாமானா இட் இஸ் வித் ரிகார்ட் டு 38th அமெண்ட்மெண்ட் 1975. இங்க தான் நவ் யூ ஆல் விட்னஸ் ஆர் வி ஆல் விட்னஸ் த ஸ்பேட் ஆஃப் மிசா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா ரைட் மிசா தி ஹார்னஸ் ஆஃப் மிசா வாட் வி டிஸ்கஸ்ட் beyond the scope of judiciary ayanala da article 191 privileges nu paatham erkanave parliamentary privileges idu da right appo president bacho vice president o alladhu prime minister speaker oda election la edha prachana irundhuna adha court ku eduthu poi decide panna mudiyadhu you cannot challenge the election before the court concern or judiciary concern no judicial review only it has to be determined by the authority as appointed by the parliament இந்தியாவினுடைய கடல் சார் எல்லை அல்லது கான்டினென்டல் ஷெல்ஃப் இந்தியாவுடைய மொத்த கடல் பரப்பினுடைய பகுதி எவ்வளவுங்கிற தீர்மானம் பண்ணாங்க அதுக்கான லிமிடேஷன் 12 நாட்டிக்கல் மைல்ஸ் we would say always இந்தியா ஜியோகிராபிக்கல் டெரிட்டோரியல் வாட்டர் கான்டினென்டல் zone which start or extend up to 12 nautical miles kadal sar ellai nautical miles na nautical nautical nm solluvom and it also provided the parliament to create a special exclusive economic zone eez and maritime zone kadal sar ellaigal right rameswaram pona anga paninga pathinga special maritime zone irukku india pakistan ஸ்பிளிட் பண்ணக்கூடிய ஏரியா பாக் ஸ்ட்ரைட் பாக் ஜலசந்தி அங்க பாத்தீங்கன்னா மேரிடைம் ஜோன் வச்சிருப்பாங்க தனியா அது மாதிரி ஒரு ஒரு இடத்துலயும் பாம்பன்ல அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கடல்சார் எல்லைகளை நியமிக்கலாம் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ஸ் சிறப்பு அந்தஸ்திலான பொருளாதார சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அதுதான் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ஸ்ங்கிறது அது பண்ணலாம் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் சொல்லுவேன் செஸ் ரைட் ஆல் தோஸ் திங்ஸ் ஆர் தேர் Now coming to 41st Amendment 1976, once again the retirement ages of member of State Public Service Commission and the Joint Public Service Commission was increased to 62. 60-லிருந்து 62 வரைக்கும் 62 ஆக உயர்த்தப்பட்டது என்னது தேர்வாணையம் அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய உறுப்பினர்களுடைய ஓய்வு வயது இது 76-ல போட்ட 41st Amendment. Now coming to 42nd amendment, very very important, it is called as mini constitution 1976, also known as the recommendations of Swaran Singh committee report. Idha base panni tha amendment e porranga. This constitutional amendment is called as mini constitution. It added three new words into the preamble. Number 1, socialist, secular and integrity ipingra vaarthaya preamble la setranga. It added one more fundamental added one more provision namely 4A fundamental duties அப்படினு வைக்கறாங்க அது ஸ்வரன் சிங் கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் தான் ரைட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருந்து பார்ட் 3 டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் பார்ட் 4 இப்போ ஃபண்டமெண்டல் டூட்டிஸ் பார்ட் 4A ல வைக்கறாங்க இது 1976 42nd அமெண்ட்மென்ட்ல தான் 51 கேபிடல் A ஸ்மால் A 251 கேபிடல் A ஸ்மால் K இதுதான் பார்ட் 4A ஓட மொத்தம் நெக்ஸ்ட் The provision for president bound to act according to the advice of the cabinet ministers. Aid, our cabinet ministers must aid and advise the president. The president is made to bound to obey the recommendations or advice given by the cabinet ministers. அதனால தான் சொல்றோம் president is a rubber stamp president or he is a mere seal, rubber seal president. அவ்வளவுதான் அங்கதான் president ஓட ரோல குறைக்கிறாங்க It also included three more directive principles earlier,
பார்ட் ஃபோர்ல இருந்த ஹேரிட்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல மூணு ஆட் பண்றாங்க. ஒன்னு ஈக்குவல் ஃப்ரீ லீகல் எய்ட் அண்ட் ஈக்குவல் ஜஸ்டிஸ், 39 கேபிட்டல் ஏ, அதான் ஃப்ரீ லீகல் எய்ட் அண்ட் ஈக்குவல் ஆக்சஸ் டு ஜஸ்டிஸ். நெக்ஸ்ட் ஆர்டிகல் 41 42ல வரும் இதெல்லாம். பார்ட்டிசிபேஷன் ஆஃப் ஒர்க்கர்ஸ் இன் தி மேனேஜ்மெண்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் ரைட், பர்டிகுலர்லி இது லேபர் ரிலேஷன்ஸ்னால. அதுக்கப்புறம் இட் ஆல்சோ ஷிஃப்டட் 5 இண்டிவிஜுவல் ஐட்டம்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட் ஃப்ரம் த ஸ்டேட் லிஸ்ட் டு த கன்கரண்ட் லிஸ்ட். நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்தோம், 5 சப்ஜெக்ட்ஸ் வேர் ஷிஃப்டட் ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்தது. என்னது, எஜுகேஷன் வாஸ் ரிமூவ் டு கன்கரண்ட் லிஸ்ட், ஸ்டேட் லிஸ்ட் ரிமூவ் பண்ணி கன்கரண்ட் லிஸ்ட்ல வச்சு விட்டாங்க. ரீசென்ட்லி நீட் எக்ஸாமுக்கு பண்ணிட்டு இருக்கிற கஷ்டம், நாட் வி ஆர் டிஸ்கசிங் இன் டேர்ம்ஸ் ஆஃப் எஜுகேஷன். ஃபாரஸ்ட் வாஸ் ரிமூவ் ஃப்ரம் ஸ்டேட் லிஸ்ட், இன்க்ளூட் வித் இன் கன்கரண்ட் லிஸ்ட். நெக்ஸ்ட் வைல்ட் லைஃப் அண்ட் வைல்ட் அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ். அப்புறம் வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ், எடைகள் மற்றும் அளவைகள். அடுத்தது அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ், கோர்ட் முக்கியமானதாக தான். அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ் வாஸ் taken to state list and inserted into concurrent list. So state as well as center is having power on all these things. Next, constitution and organization of court except supreme court and high court. அப்ப சபாதினே ஜுடிஷியரிய மொத்தமா எடுத்து போய் ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல வச்சிட்டாங்க. இதுதான் ரைட். So all these aspects were covered. அப்புறம் it also empowered 42nd amendment empowered the center government to deploy armed forces in any particular state to deal with the worst situation of law and order. CRPF force or state ku kondu vote riot control mechanism kaga law and order control edukkarukaga or state ku CRPF force anuchi vekkiya power central government ku irukku. Adu this 42nd amendment has given a more way for the central government mini constitution. The coming to Article 90, Amendment 43rd, 1977, 43rd Constitutional Amendment, it restored the jurisdiction of the Supreme Court and High Court in respect of writ jurisdiction or judicial review. இது தான் பெரிய பிரச்சனைக்கே வந்தது. ADM ஜபல்பூர் வெர்சஸ் சிவகாந்த் சுக்லா, ஆல்ரெடி வி டிஸ்கஸ் எமர்ஜென்சியில் என்னென்னலாம் வேலை பண்ணாங்க 1975ல இருந்து 76 வரைக்கும். 77ல பெரிய பிரச்சனையா வருது. Now we have discussed about the role played by right the Supreme Court in the very famous case. What is the case? I just know told ADM Jabalpur versus Sivakant Shukla, right? So HR Khanna, Hansraj J. Khanna has given a dissenting judgment. Another Supreme Court and High Court have jurisdiction even during emergency, but the writ jurisdiction should not be touched, or you can remove any part from the fundamental right under part 3 during emergency, but you should not touch the writ issuing jurisdiction under 32 or 226. The power of High Court and Supreme Court to issue writs was restored back. So that power is not now taken away by the emergency period. To safeguard those powers, 43rd Amendment was brought about in 1977. Right. இந்திரா காந்தி கவர்மெண்ட் டிஃபீட் ஆயிருது. அதுக்கப்புறம் வந்த கவர்மெண்ட் இது கொண்டு வர்றாங்க ரைட். அதுக்கப்புறம் வந்த கவர்மெண்ட் மொராஜி தேசாய் கவர்மெண்டா இருக்கும். ஐ சப்போஸ் ஐ ரிமெம்பர் இந்திரா காந்திக்கு அப்புறம் வந்தது 1977-78ல. தென் நவ் இட் கம்ஸ் டு 44th அமெண்ட்மெண்ட் 1978. ஒன்ஸ் அகெயின் இட் ஹஸ் எம்பவர்ட் த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா டு சென்ட் பேக் தி கேபினட் ரெக்கமெண்டேஷன் ஒன்லி ஒன்ஸ். நம்ம பார்த்தோம் ஒரு முறை தான் திருப்பி அனுப்ப முடியும் ரீகன்சிடரேஷனுக்கு. மீண்டும் ரெண்டாவது முறை வந்து பார்லிமெண்ட் திருப்பி அப்படியே அனுப்பிச்சாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், மியர் பப்பட் அப்படின்னு சொன்னோம். இது இங்கே தான் வருது, ஒரு வாட்டி தான் அவருக்கு திருப்பி பவர் இருக்கு, மறுபடியும் பவர் இல்லைன்னு. இட் ஆல்சோ ரீப்ளேஸ்டு இன் டேர்ம்ஸ் ஆஃப் நேஷனல் எமர்ஜென்சியில ரெண்டு வேர்டு அது ஏற்கனவே பார்த்தோம், இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ்னு இருந்த வார்த்தையை ஆர்ம்டு ரெபலியன் புதுசாக கொண்டு வர்றாங்க. ரீப்ளேசிங் இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் வாஸ் டேக்கன் டெலீட்டட் and armed rebellion was introduced, right? And president was made empowered under article 352 to recommend for declaring a national emergency to the recommendation to be sent to the cabinet, right? Idu poga 44th amendment la one fundamental right was deleted, namely right to property 19(1)(f) was deleted by way of 44th amendment 1978. Right, now coming to 45th amendment 1980,
இட் எக்ஸ்டெண்டட் தி சீட்ஸ் அது ஏற்கனவே பார்த்தோம் அந்த ஆங்கிலோ இந்தியன்ஸுக்கு 10 இயர்ஸா உயர்த்திட்டே வர்ற அந்த ப்ரொவிஷன் பார்த்துக்கலாம் சேம் திங் 45th 1982 46th அமெண்ட்மெண்ட் சம் லூப் ஹோல்ஸ் வேர் தேர் அண்டர் தி சேல்ஸ் டாக்ஸ் லா தட் வாஸ் எம்பவர்ட் பை தி பார்லிமெண்ட் டு மேக் கரெக்ஷன்ஸ் இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் தி ஸ்டேட் டாக்ஸ் லாஸ் இது ஒன்று அதுக்கப்புறம் இப்போ 9th ஷெட்யூல்ல ப்ராப்பர்ட்டி லாவில் மறுபடியும் 47th அமெண்ட்மெண்ட் 1984ல் இட் இன்க்ளூட் ஃபர்தர் மோர் 14 லேண்ட் ரிஃபார்ம்ஸ் லா ஆஃப் வேரியஸ் ஸ்டேட்ஸ் அண்ட் இன்கார்பரேட்டட் இன்டு 9th ஷெட்யூல் ஸோ லேண்ட் லாஸ் அண்ட் ஆர்டிகல் 31A ல இருந்து 31C வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருக்க ப்ரொவிஷன் அதுதான் அதுதான் இங்கே வேற ஒன்றும் இல்லை ரைட் 48th அமெண்ட்மெண்ட் 1984ல் நோ இட் ஃபெசிலிட்டேட்டட் த பிரசிடென்ட் ரூல் இன் பஞ்சாப் beyond 1 year without meeting of the parliament for two special conditions hey punjab la emergency rule president rule kondu vandanga adha 1 year adha president rule has to be immediately extended by way of consultation with the parliament ana parliament meet pannaamaye inda amendment potu apdiye vandu marubadi extend panni uttaanga rendu thadava punjab la adhu onnu appuram separate autonomous district council of Tripura was given a constitutional sanction. Tripura nu irundha edathukku constitutionally northeastern state abdingra or angikaram koduthathu idhula dhaan 84 la vandha 49th amendment 50th amendment 84 e dhaan it empowered the president of india to curtail or restrict the fundamental right of a person on the ground of information received by intelligence organization ஐபி ரிப்போர்ட் இன்டெலிஜென்ஸ் பியூரோ ரிப்போர்ட் ஒருத்தருக்கு அகேன்ஸ்டா இல்லை ஃபேவரா இல்லை பிரசிடென்ட்டுக்கு போகுது இந்த மாதிரி இந்த ஆள் வந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டோட பார்வையில பியூரோட பார்வையில ஏதோ சஸ்பெக்ட்னு தெரிய வருதுன்னு சொன்னா அவன் பிரசிடென்ட் இஸ் எம்பவர் டு ரெஸ்ட்ரிக்ட் ஹிஸ் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ற பார்ட்ரி அவரை நடமாட விடாம அவருக்கு என்னென்ன ரைட்லாம் பார்ட்ரியில் இருக்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸை அதை வந்து எடுக்கிறதுக்கு ரைட்டு கொடுத்தாங்க 50th அமெண்ட்மெண்ட்ல 1984ல் ஒன்லி ஆன் தி ரெக்கமெண்டேஷன்ஸ் பை தி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் ரைட் அண்ட் ஆல்சோ தி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ரிப்போர்ட் மிலிட்ரி ஆர்கனைசேஷன் வந்து ரிப்போர்ட்ஸ் வாங்கி அடுத்தது 51st அமெண்ட்மெண்ட் 1984 இட் ப்ரொவைடட் ஃபார் லோக்சபா அசம்பிளி சீட்ஸ் ஃபார் எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இன் ட்ரைபல் ஏரியாஸ் ஆஃப் மேகாலயா அருணாச்சல பிரதேஷ் நாகாலாந்து அண்ட் மிசோரம் அண்ட் ஆல்சோ ஃபார் தி அசம்பிளிஸ் ஆஃப் மேகாலயா நாகாலாந்து ரைட் ஸோ ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கொடுக்கறதுக்கு எம்பி எலெக்ஷன்ல லோக்சபா எலெக்ஷன்ல இந்த ஸ்டேட்ஸ்லாம் ப்ரொவிஷன்ஸ் வச்சாங்க தென் 52nd அமெண்ட்மெண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் 10th ஷெட்யூல் இட் இஸ் ரிலேட்டிங் டு 10th ஷெட்யூல் ஆன்டி டிஃபெக்ஷன் லாஸ் வேர் இன்ட்ரோடியூஸ்ட் பாப்புலர்லி கச்சித்தாவல் தடை சட்டம் 1985 கியோட்டோ கோலன் வெர்சஸ் ஜாசி தெலு த கேஸ் லா த லேண்ட்மார்க் கேஸ் லா ஆன் திஸ் லீடிங் பாயிண்ட் இஸ் கியோட்டோ கோலன் வெர்சஸ் ஜாசி தெலு சைட்டேஷன் ஏஐஆர் 1993 Supreme Court 412 AR 1993 Supreme Court 412 அதுக்கப்புறம் பஞ்சாப் கேஸ் பிரகாஷ் சிங் பாதல் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா பிரகாஷ் சிங் பாதல் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா AIR 1987 பஞ்சாப் அண்ட் ஹரியானா 263 AIR 1987 பஞ்சாப் அண்ட் ஹரியானா 263 நவ் 10th ஷெட்யூல் ஆன்டி டிஃபெக்ஷன் ஒரு கட்சியிலேருந்து எலக்ட் ஆகி ஒருத்தர் போறாரு உள்ள ஒரு அசம்பிளிக்கோ இந்த பார்லிமெண்ட்டுக்கோ வாட் ஹஸ் ஹேப்பன் ஆஃப்டர் பீயிங் என்டரிங் இன் டு திஸ் பர்டிகுலர் அசம்பிளி ஆர் பார்லிமெண்ட் திஸ் பர்சன் இஸ் கோயிங் அண்ட் ஜாயினிங் சம் அதர் பார்ட்டி வித்வுட் இன்ஃபார்மிங் டு திஸ் பார்ட்டி வேர் ஹீ இஸ் எலக்டட் கச்சித்தாவல் ஆன்டி டிஃபெக்ஷன் ரைட் ஸோ இட் ஜஸ்ட் ஜாயின் அதர் பார்ட்டி ஆன் திஸ் கிரவுண்ட் அலோன் த மெம்பர் ஹூ ஹஸ் ஜாயின் சம் அதர் பார்ட்டி is provided to be disqualified as a member of that particular party. Now recently Tamil Nadu has also witnessed the spate of event of one particular person, right? A group of MLAs who were defected from one particular political party to a newly formed party, right? Those were called as rival defection group of MLAs, right? Madras High Court has also come out, division bench comprising of their lordships with then Chief Justice Madam Honorable Justice Indira Banerjee and Justice M. Sundar has given a different opinion. Now the matter was referred to the third judge, His Lordship Honorable Justice Mr. M. Sathyanarayanan. He has just taken up that issue. தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எதுல 10th அட்டவணைக்கு கீழே
தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சட்டமன்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பதவி குறித்து இஷ்யூ ரைஸ் பண்றது. இதுதான் திஸ் அமெண்ட்மெண்ட் இஸ் பாப்புலர்லி கால்ட் அஸ் ஆன்டி டிஃபெக்ஷன் அமெண்ட்மெண்ட் ரைட். 52nd அமெண்ட்மெண்ட் இது. அப்புறம் கமிங் டு 53rd அமெண்ட்மெண்ட், இட் ப்ரொவைட் சம் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் டு மிசோரம் அண்ட் மிசோரம் அசம்பிளி ஹஸ் கிவன் சம் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ். இதெல்லாம் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல. கம்மிங் டு 54th அமெண்ட்மெண்ட் 1986ல் இதுவும், இட் இன்க்ரீஸ் த சாலரிஸ் ஃபார் ஹைகோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் பை வே ஆஃப் மேக்கிங் த பார்லிமெண்ட் லா ஆர் அமெண்ட்மெண்ட் ரைட், சம்பளம் உயர்வு. 55th அமெண்ட்மெண்ட் ஸ்பெஷல் ப்ரொவிஷன் ஃபார் அருணாச்சல் பிரதேஷ் அண்ட் ரஷிங் த்ரூ ரைட், இதெல்லாம் சின்ன சின்னது. தென் 56th அமெண்ட்மெண்ட் 1987, கோவா ஸ்டேட் அசம்பிளிக்கு குறைஞ்சபட்சம் 30 எம்எல்ஏக்கள் வச்சுக்கலாம், மினிமம் ஸ்ட்ரென்த் ஃபிக்ஸ் பண்ணாங்க ரைட். அடுத்து 57th அமெண்ட்மெண்ட், திருப்பியும் ரிசர்வேஷன் ஆஃப் ஸ்டீட்ஸ் ஃபார் அருணாச்சல் பிரதேஷ் மேகாலயா மிசோரம் நாகாலாந்து லீகல் சாங்கிரிட்டி என்றால் ரைட். அதுக்கப்புறம் 58th வெரி வெரி இம்பார்ட்டன்ட், 1987ல் 58வது சட்டத்திருக்கும், ப்ரொவைடட் ஃபார் த கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டேட்டிவ் லாங்குவேஜ் ஆஸ் ஹிந்தி லாங்குவேஜ் அண்ட் வாட் எவர் தி அத்தாரிட்டி விச் இஸ் ரிட்டன் இன் தி இங்கிலீஷ் கான்ஸ்டிடியூஷன், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ்ல எழுதப்பட்டிருக்க வெர்ஷன் எப்படியோ அதே மாதிரி லீகல் சாங்கிரிட்டி வாஸ் கிவன் ஆல்சோ டு ஹிந்தி டிரான்ஸ்லேட்டட் வெர்ஷன் ஆஃப் தி கான்ஸ்டிடியூஷன் ரைட். அப்ப இங்கிலீஷ்ல படிச்ச கான்ஸ்டிடியூஷன் கிராஃப்ட் எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஹிந்தியிலையும் இருக்கணும், அதுக்காக லீகல் வேலிடிட்டி கொடுத்தாங்க 58th அமெண்ட்மெண்ட்ல. 59th அமெண்ட்மெண்ட், proclaiming emergency in Punjab on the ground of internal disturbance right, idu dhaan pathina and Prakash Singh Badal case vandhu inga dhaan thirupi right Punjab la vandha disturbance la Prakash Singh Badal oda government vandhu dissolve panuvaanga and issue la. Then 60th amendment, increase the tax ceiling rate for profession or employment adha tholil reethiyana varigala vandhu 250 rupayil irundhu 2500 rupay increased 250 rupees to 2500 rupees per annum. அப்ப ஆண்டு ஒன்றுக்கு 2500 ரூபாய் வரைக்கும் சம்பாரம் சம்பா வருமானம் ஈட்டுபவர்கள் டாக்ஸ் கட்ட வேண்டும் அப்படிங்கறத வச்சாங்க ரைட். 61st அமெண்ட்மெண்ட், voting age of a person for Lok Sabha and Assembly election was reduced from 21 years to 18 years. இதுதான் 1989ல 61st அமெண்ட்மெண்ட். 18 வயசு எப்போ வந்து ஓட்டு போகலாம்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்கன்னா இட் இஸ் 1989. தென் 1989 ஒன் மோர் திங், ஆங்கிலோ இந்தியன்ஸுக்கு அந்த பீரியட் ஆஃப் 10 இயர்ஸ் ஆஃப் ரீஎக்ஸ்பிரிமெண்ட் வருது அது 62nd அமெண்ட்மெண்ட்ல. 63rd அமெண்ட்மெண்ட், ஒன்ஸ் அகைன் பஞ்சாப்ல இருந்த எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணது ரிப்பீல் பண்ணிட்டு புதுசாக எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸை முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு அமெண்ட்மெண்ட் போட்டாங்க. 64th அமெண்ட்மெண்ட், ஒன்ஸ் அகைன் பிரசிடென்ட் ரூல் திருப்பி பஞ்சாப்ல கொண்டு வரணும், சிச்சுவேஷன் சரியில்லைன்னு ரெக்கமெண்ட் பண்ணி 1990ல் 64th அமெண்ட்மெண்ட்ல பிரசிடென்ட் ரூல் வாஸ் ஒன்ஸ் அகைன் எக்ஸ்டெண்டட் ஃபார் 3 இயர்ஸ் அண்ட் 6 மந்த்ஸ் மறுபடியும். தென் 65th அமெண்ட்மெண்ட், எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் நேஷனல் எஸ்சி எஸ்டி கமிஷன் புதுசா இப்பதான் 1990 இங்க தான் கான்ஸ்டிடியூஷனல் சாங்கிட்டி இஸ் கிவன் டு நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ்சி அண்ட் எஸ்டி இன் 1990 65th அமெண்ட்மெண்ட். நெக்ஸ்ட் 66th அமெண்ட்மெண்ட் 1990, other land 54 laws were, land reforms laws were added into 9th schedule 66th la. Next coming to 67th 1990 la marudiyum president rule over 4 varshathukku Punjab la neetikiranga. 69th amendment, national capital territory ah vandu delhiye neemanam pandra railiki adhigaram kudukranga desiya thalamai idam appdiye solli union territory ingra andastha maathi national capital territory 1991 la 69th அமெண்ட்மெண்ட்ல தான் கொடுக்குறாங்க. 70th அமெண்ட்மெண்ட், ப்ரொவைடட் ஃபார் ஒன்ஸ் அகைன் த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ஃபார் டெல்லி அண்ட் யூனியன் டெரிட்டரி ஆஃப் பாண்டிச்சேரி ரைட். புதுச்சேரிக்கும் இதுக்கும் வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன்ல இவங்களுக்கும் பிரதிநிதித்துவம் வழங்குறாங்க ரைட். தென் 71st அமெண்ட்மெண்ட் 1992, 8th ஷெட்யூல்ல லாங்குவேஜ் வாஸ் இன்ட்ரடியூஸ், 3 டிஃபரெண்ட் லாங்குவேஜ் வாஸ் இன்க்ளூடட் ஆஸ் earlier amendment இருக்க லாங்குவேஜஸோட அபிஷியல் லாங்குவேஜோட மணிப்பூரி கொங்கணி நேபாளி இது மூணையும் சேர்த்துறாங்க. அண்ட் 18 லாங்குவேஜஸ் வேர் டிக்ளேர் டு பி அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆஃப் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இதுதான் அது கூட புதுசாக வந்து கொங்கணி மணிப்பூரி நேபாளி எல்லாம். 1992 73rd அமெண்ட்மெண்ட் சாரி 72nd அமெண்ட்மெண்ட், ரிசர்வேஷன் ஆஃப் சீட் ஃபார் திரிபுரா இது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ 73rd அண்ட் 74th அமெண்ட்மெண்ட் 1992 73rd பஞ்சாயத்து ராஜ் இன்ஸ்டிடியூஷன் பார்ட் 9 இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க 11th ஷெட்யூல்ல.
1994 ல 74th அமெண்ட்மென்ட் இது முனிசிபாலிட்டிஸ் கிரியேட் பண்றாங்க லோக்கல் ஏரியாஸ் இதெல்லாம் அதான் வந்து பாத்தீங்கன்னா முனிசிபல் 9 பார்ட் 9A அதான் 1992 லயே ரெண்டு 73rd 74th 1992 ரெண்டுமே 12th ஷெட்யூல் அண்ட் 11th ஷெட்யூல் வேர் ஆடட் பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி அண்ட் அசோக் மேத்தா கமிட்டி இதுதான் இன்ட்ரோடியூஸ் தி அமெண்ட்மென்ட் ரைட் இது வந்து லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் அமெண்ட்மென்ட்னு சொல்லுவோம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சட்ட திருத்த மசோதா 75th அமெண்ட்மெண்ட் 1994ல ஒன்ஸ் அகைன் ப்ரொவைடிங் ஃபார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் ரெண்ட் கண்ட்ரோல் போர்ட் அண்ட் டெனன்சி கோர்ட் டிஸ்பியூட் சால்விங் பிட்வீன் லேண்ட்லார்ட் அண்ட் டெனன்ட் இப்போ ரீசெண்டாக அமெண்ட்மெண்ட் வந்து அது ப்ரொசீஜர்லாம் மாத்திட்டாங்க தமிழ்நாட்டில் ஆர்சிஓபி ஜூரிஸ்டிக்ஷன் இஷ்யூ பண்ணுறது அதுக்கப்புறம் 76th அமெண்ட்மெண்ட் 1994 தமிழ்நாடு ரிசர்வேஷன் 1994 ஃபார் 69% of reservation which was already provided which was kept into the protection of judicial review already 69% of reservation kondu varalanu solli tamil nadu la kondu vandanga adha enna pandranga appadina judicial review panna mudiyadhu nu solli 9th schedule la vechirranga appuram dhaan enna varudhu indira sagani case varudhu vandadhukku appuram supreme court ruled the total reservation should not exceed ஃபார் ஓவர் 50% எவ்வளோ வேணாலும் ரிசர்வேஷன் கொடுத்துக்கலாம் ஆனால் 50% மேலே ஒரு வருஷத்தில் ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது இதுதான் வந்து 76th அமெண்ட்மெண்ட் 77th அமெண்ட்மெண்ட் ரிசர்வேஷன் ஃபார் எஸ்சி எஸ்டிஸ் இன் கவர்மெண்ட் ஜாப் ஒன்ஸ் அகெயின் தேவதாசன் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா தோஸ் கேஸ் லாஸ் திஸ் அமெண்ட்மெண்ட் ஹஸ் நல்லிஃபைட் த சுப்ரீம் கோர்ட் ரூலிங் இன் இந்திரா சகானிஸ் கேஸ் வித் ரிகார்ட் டு ரிசர்வேஷன் இன் ப்ரொமோஷன் இனிஷியல் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் இருக்கணும் பதவி உயர்வுக்கெல்லாம் ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே சொல்லுது தேவதாசன் இந்தியாவில் அதை ஓவர் கம் பண்றதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட்டை போட்டு ப்ரொமோஷன்லேயும் நாங்கள் ரிசர்வேஷன் கொடுப்போம்னு சொல்லி ஒரு அமெண்ட்மெண்ட்டை போட்டாங்க 77th அமெண்ட்மெண்ட் அதுதான் 78th அமெண்ட்மெண்ட் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் லாஸ் 27 மோர் லாஸ் வேர் ஆடட் டு 9th ஷெட்யூல் 79th அமெண்ட்மெண்ட் 2010 வரைக்கும் மேங்களோர் இந்தியனுக்கும் எஸ்சி எஸ்டிஸ்க்கும் லோக்சபாலையும் அசம்பிளிலையும் பீரியட் எக்ஸ்டன் பண்றாங்க 80th அமெண்ட்மெண்ட் alternate scheme of center state relationship was performed by the finance commission 10th finance commission உடைய recommendations 10th நிதிக்குழுவுடைய பரிந்துரையின் பேரில் மத்திய மாநில அரசுகளுடைய வருமான பங்கீடு எப்படி இருக்கலாம் அப்படிங்கறத பிரிச்சுக்கிட்டாங்க 29% of the income must be distributed with the states மிச்ச இருக்கிற அமௌண்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரிச்சுக்கணும் ரைட் 81st அமெண்ட்மெண்ட் 2000 ரைட் This amendment was brought to the brief backlog vacancy la reservation eppadi kudukiradhu right 50% carry forward rule and devadasan case oda rule implement pandradhukku kondu vanda amendment indha varsham or particular seat fill aagala appadina adha adutha varshathu carry pannikalam appadi carry pannum bodhum kuda ceiling evlo reservation thaanda kudadana 50% thaanda kudadhu total over limit idhu dhaan This amendment in 2081st amendment. 82nd amendment also 2000. Bringing relaxation marks in qualifying exam for the public services for SC, ST, TNPSC or UPSC exams. SC, ST people have marks in qualifying marks. Thakudhi madhipangalai thalarvukhal kondu varudhu relaxation kondu varudhu. Right. Adutthu 83rd amendment 2000. Reservation must be made for panchayat elections in the scheduled caste people in Arunachal Pradesh, right, tribal area la irukanga, avangalukku scheduled caste ku kudukonu nu kondu vandhu. 2001 84th amendment, right, readjustment of the Lok Sabha constituencies, thogudhi marusiramaippu for a period of 25 years up to 2026 varaikkum based on the population prevailing in 2001 census. Adula vechu 2026 varaikkum தொகுதி மறுசீரமைப்பு லோக்சபா எலெக்ஷன் பண்ணி வச்சுக்கலாம் இட் வில் பி தி நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஃபார் லோக்சபா அசம்பிளிஸ் வில் ரிமைன் சேம் டில் 2026 எலெக்ஷன் ரைட் ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் ரீ அட்ஜஸ்ட்மெண்ட் பேஸ்ட் ஆன் 1991 சென்சஸ் ரைட் நெக்ஸ்ட் 85th அமெண்ட்மெண்ட் 2001 ப்ரொமோஷன் இன் கான்சிக்வன்சியல் சீனியாரிட்டி ஃபார் ஷெடியூல் காஸ்ட் அண்ட் ஷெடியூல் ட்ரைப் வித் ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் ஃப்ரம் 1995 எதுக்கு இந்திரா சகானி கேஸ்ல கொடுத்த ஜட்மெண்ட் ஓவர் கம் பண்றதுக்கு கான்சிக்வன்சியல் சீனியாரிட்டி இன் ரிசர்வேஷன் ஃபார் எஸ்சி எஸ்டிஸ் ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்ல கொண்டு வந்தாங்க இந்திரா சகானி ஜட்மெண்ட் ஓவர் கம் பண்றது
86th amendment, very very important, article 21 capital A, 2002 fundamental right to education was introduced. Article 21 capital A, so state must provide free and compulsory education for children up to 14 years. இதுவே அடுத்தது 45, article 45, it is the duty of the, or it is a state must make law or provide early childhood education up to age of 6 to 14 years. அதே மாதிரி it is a fundamental duty. அப்போ 21A, 45, 51A were inserted by 86th amendment 2002. 87th amendment 2003, once again, territorial constitutions were readjusted. தொகுதி மறுபடியும் right. 88th amendment, once again, leading to tax loss, central state revenue collection, 2003 la. 2003 la 89th amendment vandhuchu, enna appadina, earlier commission of scheduled caste and scheduled tribes nu irundhadha, thanithaniya pirichitaanga. 338 la scheduled caste ku irukka national commission vechaanga. Desiya, என்னது scheduled commission, national commission for scheduled caste, right. அப்புறம் நேஷனல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல் ட்ரைப்ஸ், பழங்குடியினர்களுக்கு தனியா, இவங்களுக்கு தனியா, ரெண்டுக்கும் தனித்தனியா கமிஷன் பிரிச்சாங்க. அதுக்கு தனியா கமிஷன் சேர் பர்சன் அப்பாயின்மெண்ட் ஆஃப் மெம்பர்ஸ் இதெல்லாம். 90th அமெண்ட்மெண்ட், ஒன்ஸ் அகைன் தேர் இஸ் அ பர்டிகுலர் அசம்பிளி இன் அசாம், போடோலேண்ட், BODOLAND, போடோலேண்ட், அதுல ஷெட்யூல் ட்ரைப் டு ஷெட்யூல் ட்ரைப்ஸ் ஆஃப் தட் லொக்காலிட்டி மஸ்ட் பி கிவன் ரெப்ரசன்டேஷன் சொல்லி ஒரு அமெண்ட்மெண்ட், 90th அமெண்ட்மெண்ட். அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய போடோலேண்டுங்கிற சட்டசபை தொகுதியில பழங்குடியினருக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க. அடுத்து 91st அமெண்ட்மெண்ட், ஒன்ஸ் அகைன் வித் ரெஃபரன்ஸ் டு டோட்டல் நம்பர் ஆஃப் மினிஸ்டர்ஸ் டு பி ஃபார்ம்டு வித் இன் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இன் சென்ட்ரல் கவர்மெண்ட், டோட்டல் ஸ்ட்ரென்த் ஆஃப் லோக்சபாவில் நாட் எக்ஸீடிங் 15%, 15% அல்லாமல் குறைவில்லாமல் யூனியன் கேபினட் மினிஸ்டர்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ் எவ்வளவோ அதற்கு 15% அதிக மிகைப்படாமல் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அப்பாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாச்சு. கம்மிங் டு 92nd கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட், ஐம் ஜஸ்ட் ரன்னிங் த்ரூ பிகாஸ் ஐ எம் என்க்ரோச்சிங் இன் டு சம்மன் எல்ஸ் டைம், ரைட். ஸோ சோஷியலி எஜுகேஷனலி பேக்வர்ட், 92nd அமெண்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போடோ லாங்குவேஜ், மித்தாலி, சந்தாலின்னு ஒரு மூணு லாங்குவேஜ் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க நேஷனல் லாங்குவேஜில். 93rd அமெண்ட்மெண்ட், ஒன்ஸ் அகைன் we're talking about socially and educationally backward classes, right. Inamdar judgment or judgment once PA Inamdar's case adu. 94th amendment 2006 la Jharkhand, Chhattisgarh and Uttaranchal moonu inda states ellam pirichanga, Madhya Pradesh, Orissa idellam pirikiranga idellam. 95th amendment 2009 la once again the Anglo Indian thing. 2011 96th amendment ஒரிசா அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு ஒடிசான்னு வைக்கிறாங்க, ஒரியாங்கிற மொழிய ஒடியான்னு வைக்கிறாங்க. 97th அமெண்ட்மெண்ட் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ்க்காக கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க, ரைட். 243ZH இருந்து 243ZT வரைக்கும். 2013 கவர்னர் ஆஃப் கர்நாடகா, ஹைதராபாத் கர்நாடகாவுக்கான ஒருங்கிணைந்த கவர்னராக செயல்படுறதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் போடுறாங்க. அடுத்தது நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன் 2014, ரைட். 99th கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் NJAC, அது என்ன எல்லாத்துக்குமே தெரியும் பார்த்துக்கங்க. 100 கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பிட்வீன் லேண்ட் பவுண்டரி அக்ரிமெண்ட் இந்தியா பங்களாதேஷ்க்கு, 101 ஜிஎஸ்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 2016 101 அமெண்ட்மெண்ட் ஜிஎஸ்டி போட்டது, ரைட். இப்போ ரீசெண்டாக கூட பாண்டிச்சேரி கவர்மெண்ட் அதை சேலஞ்ச் பண்ணி வந்தாங்க, ரைட். நவ் கான்ஸ்டியூஷன் 102nd அமெண்ட்மெண்ட் 2018 நேஷனல் பேக்வேர்டு கமிஷனுக்கு ஒரு நோட்டிஃபை பண்ணக்கூடிய புது அதிகாரம் ஒன்று கொடுத்தாங்க, ஸ்டேட்டுக்கும் சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்டுங்கிற லிஸ்ட் கொடுத்தாங்க. 103rd அமெண்ட்மெண்ட் 2019 ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் எஜுகேஷ்னலி அது எக்கனாமிக்கல்லி அப்படிங்கிற வார்த்தையை எஜுகேஷன் பேக்வேர்ட்னஸ்ங்கிற ஒரு வார்த்தையை வச்சாங்க. இதுதான் ரைட், த கான்செப்ட் ஆஃப் எஜுகேஷன் பேக்வேர்ட்னஸ் வாஸ் கிவன் இன் 2019. 103 அமெண்ட்மெண்ட் இதோட முடிஞ்சது மொத்த அமெண்ட்மெண்ட்ஸும். ஸோ ஐ ஹவ் டிஸ்கஸ்ட் இன் லென்த் ஆல் தி அமெண்ட்மெண்ட்ஸ் அண்ட் ஆல்சோ தி அமெண்டிங்